Hello friends, வணக்கம். Welcome to Aroma from Angel's Kitchen. எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நான் பிரஸ்டீஜ் ஷோரூமில் வாங்கின ஒரு குக்கரை பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ எல்லா பிரஸ்டீஜ் ஷோரூம்லேயும் ஆடிக்கு 15% ஆஃபர் கொடுத்துருக்காங்க. கூடவே எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குது. நான் ஒரு 5 லிட்டர் அலுமினியம் குக்கர் வாங்கினேன். அதோடைய ரேட் வந்து 2100 போட்டிருந்தது. ஆஃபரில் எனக்கு 1790 ரூபாய்க்கு கிடச்சிது. இந்த குக்கர் நான் எதுக்காக வாங்கினேன்னா, பிரியாணி, புலாவ், கீ ரைஸ் இதெல்லாம் ஜாஸ்தியான அளவில் செய்கிறதுக்காக இந்த குக்கரை செலக்ட் பண்ணியிருக்கேன். இதில் 4 இல்லைனா 5 ஆழாக்கு சாப்பாடு இதில் ஈஸியாக செஞ்சுக்கலாம். இது நல்ல நீளமான குக்கர், அதனால் ஈஸியாக உங்களுக்கு வெளியில் ஊற்றாது. அலுமினியம் குக்கர் எதுக்கு நான் செலக்ட் பண்ணேன்னா, இது நம்மளுக்கு ஈஸியாக அடிப்பிடிக்காமல் வரும். அதனால தான் இந்த அலுமினியம் குக்கரை செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போது நிறைய குக்கர்ஸ் வந்து இந்த பிளாக் கோட்டிங்கோடு வருது. அது வந்து ஈஸியாக நம்மளுக்கு அந்த கோட்டிங் பிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் அது செலக்ட் பண்ணல. இப்போது ஸ்டீலில் ட்ரைப்ளை குக்கர்ஸ் வருது. அந்த மாடலுமே ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் ரொம்ப ஹெவியாக இருக்கிறதுனால நான் அந்த மாடலை வாங்கலை. ஏன்னா 5 லிட்டர்ஸ் வந்து கொஞ்சம் எனக்கு ஹெவியாக இருக்குது தூக்கிறதுக்கு. ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க எப்போவுமே லைட் வெயிட் வெசல்ஸாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஹெவி வெயிட்டாக இருந்தால் ஒரு தடவையும் நம்ம அடுப்பில் வைக்கிறதுக்கோ இறக்கிறதுக்கோ இல்லைனா வாஷ் பண்ணுறதுக்குமே கஷ்டமாக இருக்கும். அதனால் எப்பொழுதும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய வெசல்ஸாக வாங்கி நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணணும். எந்த பொருளை நம்ம வாங்கினாலுமே முதல்ல அதில் கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலை படிச்சுட்டு அதைப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும். நீங்களும் ப்ரெஸ்டீஜ் குக்வேர் ஐட்டம்ஸ் ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆடி ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இது பெய்ட் ப்ரமோஷன் கிடையாது. நான் வாங்கினதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். குக்கர் நமக்கு நிறைய நாள் உழைக்கணுன்னா நம்ம சமைச்சி முடித்தோடனே குக்கரு ஆறின பிறகு நம்ம உடனே அதை வாஷ் பண்ணி வச்சிடணும். முக்கியமாக குக்கர் மூடியை வந்து உடனே வாஷ் பண்ணிடணும். இல்லைன்னா நம்ம சாப்பாடு பொருட்கள் அதில் அப்படியே ஒட்டிட்டு காஞ்சி போயிடும். இதனால் அந்த வாஷர் பகுதியில் இருக்கிற துவாரங்கள் வந்து அடைப்படும். ஸோ இதனால் உள்ளே இருக்க ப்ரெஷர் புகை வந்து வெளியில் வர முடியாமல் குக்கர் மூடி சைட்லேருந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். நம்ம குக்கர் கொஞ்ச நாள் யூஸ் பண்ண பிறகு மூடி சைட்லேருந்து சாப்பாடு பொருள் லீக் ஆனாலோ இல்லைன்னா மூடி சைட்லேருந்து புகை வெளியில் வந்தாலோ நம்ம குக்கரை யூஸ் பண்ணுறத தவிர்த்துட்டு அதில் என்ன மிஸ்டேக்குன்னு நம்ம செக் பண்ணி ஆகணும். மூடியில் இருக்கக்கூடிய வாஷரில் மிஸ்டேக்கா இல்லைன்னா ரப்பர் கேஸ்கெட்டில் மிஸ்டேக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அதை நம்ம சரியாக செக் பண்ணி மாற்றிட்டோன்னா குக்கரு ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு உழைக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. அரோமா ஃப்ரம் ஏஞ்சல்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.